அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம கல்கி எழுதிய பொன்னியின் செல்வன் நாவலை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம 7 அத்தியாயம் பார்த்தாச்சு. இது 8வது அத்தியாயம். 8வது அத்தியாயம் பழுவேட்டையர் எல்லாருமே என்ன செய்கிறாங்க, பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. அந்த இடத்துல ஒருவர் தங்களுக்குள்ளே என்ன செய்கிறாங்க, விவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போது அந்த இடத்துல இருந்து யார் வரானா, சம்புவரையர் பழுவேட்டையர் ஒரு கொஸ்டின் கேட்டார். என்னது, அடுத்தது ஆட்சிக்கு யார் வரப்போகிறா, அந்த கொஸ்டினுக்கு யாருமே என்ன செய்யலை, பதில் சொல்லலை. ஏதாச்சும் நீங்கள் ஒரு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சம்புவரையர் கேட்கும்போது கூட்டத்துல இருந்து வணங்காமுடியார் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்டவுடனே சம்புவரையருக்கு கோபம் வருது. யார் மேலே நீங்கள் சந்தேகம் கேட்குறீங்க, பழுவேட்டையர் மேலே நீங்கள் என்ன சந்தேகம் கேட்க போறீங்கன்னு சொன்னோடனே பழுவேட்டையர் சொல்கிறாரு, அவருடைய சந்தேகத்தை அவர்கிட்ட கேட்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே வணங்காமுடியார் என்ன சொல்கிறாரு, அதாவது நான் இந்த சந்தேகத்தை கேட்டு நீங்கள் என் மேலே என்ன செய்யக்கூடாது, எந்த வகையிலையுமே கோவப்படக்கூடாதுன்னு சொல்ல பழுவேட்டையர், நான் என்னுடைய எதிரிகளிடம் மட்டும்தான் கோவப்படுவேனே தவிர என்னுடைய நண்பர்களிடம் கோவப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கேள்வியை தொடுக்க சொல்கிறார். நீங்கள் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி திருமணம் முடிச்சிங்களா அப்படின்னு கேட்டவுடனே யாருக்கு கோபம் வருதுன்னா சம்புவரையருக்கு. அது அவருடைய சொந்த விஷயம், அதை எதுக்கு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சம்புவரையர் ரொம்ப கோவப்படுறாரு. கோவப்பட்ட உடனே பழுவேட்டையர் என்ன சொல்கிறாரு, அது என்னுடைய சொந்த விஷயம், எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருந்துச்சு, அந்த பொண்ணுக்கும் என்ன ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால நாங்கள் 2 பேரும் என்ன செய்தோம், திருமணம் முடித்தோம் அப்படின்னும். வணங்காமுடியார், நான் அந்த திருமணத்தை பற்றி எதுவுமே கேட்கல, ஆனால் நீங்கள் திருமணம் முடித்த இளையராணியோட பேச்சை தான் எல்லா விஷயத்துலையும் கேட்குறதா ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறதும் பழுவேட்டையர் சொல்கிறாரு, நான் இளையராணி பேச்சை நான் எப்போதுமே என்ன செய்தது கிடையாது, கேட்டது கிடையாது. ஆனால் நான் போகிற இடத்துலலாம் இளையராணியை கூப்பிட்டு போவேன், அது என்னோட விஷயம், என்னுடைய மனைவியை நான் போகிற இடத்துக்குலாம் கூப்பிட்டு போகிறது அது என்னுடைய பர்சனல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே வணங்காமுடியார், அந்த புறத்தில் இருக்க வேண்டிய பல்லக்கு எதுக்கு இங்கே இருக்குது, அதாவது அந்த புறத்தில் இருக்க வேண்டிய இளையராணியை எதுக்கு இந்த கூட்டத்துக்கும் நீங்கள் கூட்டி வந்திருக்கிறீங்க, இந்த கொஸ்டினை அந்த கூட்டத்தில் எல்லாத்துக்குமே இந்த கொஸ்டின் மனதில் எழும்புனதுனால யாருமே வணங்காமுடியார் கேட்ட அந்த கொஸ்டினுக்கு மறுப்பு எதுவுமே சொல்லலை. உடனே பழுவேட்டையர் என்ன சொல்கிறாரு, கொஞ்சம் நேரம் எனக்காக நீங்கள் ஒரு 5 நிமிடம் பொறுங்க, அதுக்கப்புறம் இந்த பல்லக்கில் இருக்கிறது யார் என்ன விஷயம் அப்படிங்கிறத நான் என்ன செய்கிறேன் சொல்கிறேன் அப்படின்ட்டு சொல்ல ஆரம்பிக்கிறார். கண்டாராதித்த தேவர் தான் நம்மளை முன்னாடி என்ன செய்தார், ஆட்சி புரிந்தார். அவருடைய ஆட்சி சூப்பராக இருந்தது. ஆனாலும் அவர் என்ன செய்துட்டார், சிறு வயதிலேயே இறக்க வேண்டிய சூழ்நிலை வந்துட்டு. அப்போ அவர் இறந்த தருவாயில் அவருடைய மகன் மதுராந்தக தேவருக்கு வயது 1. அப்போ அந்த 1 வயசுல அந்த பையனால் என்ன செய்ய முடியாது, ஆட்சி புரிய முடியாது. அப்படிங்கிறதுக்காக அவருடைய தம்பி அரிஞ்சய தேவர் என்ன செய்கிறாரு, ஆட்சி பொறுப்பில் அமர்றாரு. அப்போ அவராலையும் ரொம்ப காலமாக ஆட்சி புரிய முடியாத காரணத்தினால நம்முடைய அரசர் சுந்தர சோழ மகாராஜர் என்ன செய்கிறாரு, ஆட்சி பொறுப்பில் ஏறி இவ்வளவு காலமாக நம்மளை என்ன செய்கிறாரு, அழகா வழி நடத்தி வர்றார். இப்போ சுந்தர சோழ மகாராஜாவுக்கு நாட்கள் நெருங்கி கொண்டே வருகிறது. இந்த தருவாயில் அவருக்கு அப்புறம் நம்மளை ஆட்சி புரிகிறது யார், ஒன்று அவருடைய மூத்த மகனான ஆதித்த கரிகாலனா, இல்லது கண்டாராதித்த தேவரோட மகனான மதுராந்தகரா அப்படின்னு சொன்னோடனே எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, மதுராந்தகர் தான் ஆட்சி புரிவதற்கு முழுமையாக தகுதியுடையவர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லும்போது ஒருத்தர் கூட்டத்தில் இருந்து இன்னொருத்தர் சொல்கிறாரு, அவர் சிவபக்தியால் தவம் செய்ய போயிட்டாரு அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்களே அப்படின்னோடனே இவர் என்ன சொல்கிறாரு, தவம் செய்ய போனாலும் உங்களுடைய ஆதரவு அவருக்கு இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே எங்களுடைய ஆதரவு மதுராந்தகருக்கு தான் அப்படின்னு எல்லாருமே சொல்லி சபதம் செய்கிறாங்க. சபதம் செஞ்ச உடனே அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா அந்த பல்லக்கு விளக்குறாரு. விளக்கி, அரசே நீங்கள் இப்போது வெளியே வரும் அப்படின்னு சொல்லும்போது வந்தியத்தேவன் அந்த பல்லக்கில் யார் இருக்கா அப்படிங்கிறத கூர்ந்து கவனிக்கிறான். அந்த பல்லக்கில் இருந்து அழகான ஒரு பொன்னிறமுடைய கை வெளியே வருது. அது என்னது, ஒரு காப்பு மாதிரி போட்டிருக்கு. முன்னாடி வந்தியத்தேவன் வளையல் மாதிரி பார்த்தது, அது வளையல் இல்லை, காப்பு தான். அதாவது அரசர்கள் அணியக்கூடிய ஒரு அணிகலன் அப்படிங்கிறது அப்போதான் தெரியுது. அது காப்பு மாதிரி போட்டு அழகாக பொன்மயமான ஒரு முகம் என்ன செய்யுது, வெளியே வருது. அதுதான் யார், மதுராந்தகர். இந்த மதுராந்தகரை எல்லாருமே என்ன செய்கிறாங்க, பார்க்குறாங்க. வந்தியத்தேவனை என்ன செய்துட்டான், பார்த்துட்டு வந்தியத்தேவனுக்கு ஒரு டவுட், இதையே ஆழ்வார்க்கடியனும் பார்த்துக்கிட்டே இருக்கிறான்னு சுற்றி பார்க்குறான். ஆனால் அங்கே ஆழ்வார்க்கடியன் யாருமே இல்லை. இன்னும் அங்கே நடக்கிறத கவனிச்சா நமக்கு தான் என்னது
நம்மளை தான் எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க, அதனால நமக்கு தான் ப்ராப்ளம். அதனால நம்ம போய் நம்ம இடத்துலையே படுப்போம்னு சொல்லிட்டு வந்தியத்தேவன் என்ன செய்கிறான், அவன் இடத்துலையே படுத்துடுறான். இதோட 8வது அத்தியாயம் முடிஞ்சுது.